வணக்கம். வெல்கம் டு பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் காலேஜ் பட்டுக்கோட்டை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபஸ்ட் இயர், சப்ஜெக்ட் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் 2. ஐ எம் வி ராஜன், லெக்சரர் இங்கிலீஷ். டுடே வி சி பார்ட் பி, ரோமன் லெட்டர் செகண்ட் கிராமர். த க்வெஸ்சன் இஸ், கன்வெர்ட் த டயலாக் into reported speech. Dialogue into reported speech. What do you mean by the dialogue? The conversation between two or more persons, that is called a dialogue. What is a reported? Indirect speech is nothing but reported speech. Okay. Listen here. We should convert the reported speech before we should understand the sentences. There are four kinds of sentences. One is declarative sentence or assertive, then interrogative sentence, then imperative sentence, then exclamatory sentence. Tamil-la seidhi vakiyam, vina vakiyam, கச்சளை வாக்கியம், அந்த உணர்ச்சி வாக்கியம் பாருங்கள். இந்த டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ் டெல் இன் இன்ஃபர்மேஷன்ஸ் அபவுட் எனிதிங். டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ் டெல்ஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் எனிதிங், தட் இஸ் கால்ட் டிக்ளரேட்டிவ் சென்டென்ஸ். தென் இன்டரோகேட்டிவ், ஆஸ்க் த க்வெஸ்சன் டு அனதர் பர்சன், தட் இஸ் கால்ட் இன்டரோகேட்டிவ். தென் இம்பரேட்டிவ், கிவ் கமாண்ட்ஸ் ஆர் ஓவர் ஆர் ask for request, that is called imperative. Then exclamatory sentence, express strong feeling, that is called a exclamatory sentences. So these are all four sentences. Okay, today we see only the interrogative sentence through by the dialogue. Okay, then change the tense, direct speech to indirect speech. Simple present is changes into simple past. Present continuous changes into past continuous. Present perfect changes into past perfect. Present perfect continuous changes into past perfect continuous. Simple past changes into past perfect. Past continuous changes into past perfect continuous. Past perfect, no change. Past perfect, no change. Finally, past perfect continuous, no change. Then future, will changes into would and shall changes into should. We should change the direct, indirect or reported. We should know changes. Am, is changes to was, are changes to were, has, have changes to had, can changes into could, may changes into might, be changes into they, our changes into their, us changes into them, this changes into that, here, there, now, then, today, that day, tomorrow, the next day, or the following day, yesterday, the day before, this week, that week, next month, the following month, now, then, ago, before. The reported speech is another way of saying what someone said. அதாவது ஒருவர் சொல்வதை அவர் சொல்வது போலவே திரும்ப சொன்னால் அது டைரக்ட் ஸ்பீச், நேர்கூற்று. அந்த நேர்கூற்றை அயர்கூற்றை மாற்றும் பொழுது அவர் எவ்வாறு கூறியிருக்கிறார், இவ்வாறு கூறியிருக்கிறார் என்று மாற்றி நம்மால் சொல்லப்படுவது, அதுக்கு தான் அயற்கூற்று இல்லைங்களா. இதுதான் நேர்கூற்றுக்கும் அயற்கூற்றுக்குள்ள வித்தியாசம், சரிங்களா, ரைட்டு. இதில் குறிக்கப்படுற அந்த டைம், இதை சொல்லப்படுற வர்பு, வே ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே மாறும். எல்லாமே இந்த ரிப்போர்ட் ஸ்பீச்சாக மாறும் பொழுது, இன்டைரக்ட் ஸ்பீச்சாக மாற்றும் பொழுது, ரிப்போர்ட் தட் இஸ் ரிப்போர்ட் ஸ்பீச்சாக மாற்றும் போது எல்லாமே மாறக்கூடியது, இல்லைங்களா. இதுதான் ரிப்போர்ட்டர்ஸ் ஸ்பீச், ஓகேங்களா. ஸோ வாங்க, லெட் அஸ் சீ ஹவு டு ரைட் த ஆன்சர்.
interrogative statement, interrogative. Right? Let us write the answer. Who asked the question? Answer. Ram. Ram asked the question to whom? Arun. So Ram asked. To whom? Arun. Arun. What is a WH question? Conjunction is nothing. Directly you have to write the what? What? You is a pronoun. It refers to Arun. So Arun. The you enna marun paathina. You enna maruna. He allagu she am. He ippozhudhu anbala irukkum bodhu. He appunnu she he irudhano. Penbala irukkum bodhu she irudhu. இங்கே அருண்ங்கிறது ஆண்பால். அருண்ங்கிறது எதை குறிக்குது? ஆண்பாலை குறிப்பதனால் இந்த இடத்துல ஹீ இருக்கும். ஆர் டூயிங்கிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் ரிலேட்டிவ்லி சார் டேபிள். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் என்ன மாறும் சொல்லியிருக்கிறோம்? பாஸ்ட் கண்டினியூஸாக மாறும் சொல்லியிருக்கிறோம். இப்போ என்ன பண்ணணும்? ஆர் டூயிங் அப்படிங்கிறது என்னவா மாறும்? Was doing a mark. சரிங்களா? ஆர் டூயிங் வாஸ் டூயிங் வரும். வாட் ஹி வாஸ் டூயிங். அருண் ரிப்ளை பண்ணுறான் இல்லைங்களா? ஸோ என்ன பண்ணணும்? அருண் இங்கே எழுதிக்கணும் ஓகேங்களா? அருண் ரிப்ளை டு ஹோம். யாருக்கு இப்போ ரிப்ளை பண்ணுறான்? ராமுக்கு பண்ணுறான். ரிப்ளைடு எழுதிருக்கீங்க. ஸோ ஐ என்னவும் மாறும். அதே போல தான் இந்த யூ போலவே ஐயும் மாறும். ஐ என்னவும் மாறும். ஹீ அல்லது ஷீயா மாறும். ஆண்பாளாக இருக்கும் பட்சத்தில் ஹீ, பெண்பாளாக இருக்கும் பட்சத்தில் ஷீயா மாறும். இப்போ இங்கே ஐ என்னவா மாறுது? ஹீயா மாறுது. ஏன் சார் ஹீயா மாறுது? இங்கே அருணை குறிக்கிறதுனால, அருண்ங்கிறது ஆண்பாளுங்கிறதுனால ஐ என்னவா மாறுது? ஹீயா மாறுது. தட் ஹீ. ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம் ப்ரெசன்ட் கண்டினியூஸ். இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ங்கிற வேர்டு, ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ங்கிற வேர்டு பாஸ்ட் கண்டினியூஸாக மாறும்னு சொல்லியிருக்கோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் சேஞ்சஸ் இன்டு பாஸ்ட் கண்டினியூஸ். ஸோ ஆம் டூயிங்கிறது வாஸ் டூயிங் சரிங்களா? வாஸ் டூயிங். தென் கடைசி அங்கே என்ன இருக்கு? ஹோம் ஒர்க் இருக்கு. ஹோம் ஒர்க் எழுதி முடிக்க வேண்டியதான். அதே போல யூ ஐயும் மாறும்போது இந்த இடத்துல ஆண்பாலை குறிக்கிறதுனால ஹீயா மாறுது. ஆம் டூயிங்கிறது பாஸ்ட் கண்டினியூஸ் வாஸ் டூயிங்க போய் ஹோம் ஒர்க் திங்ஸ் உள்ளதாக எழுதிங்களா? ஸோ திஸ் இஸ் ரிப்போர்ட்டர் ஸ்பீச். இது போல் மாணவர்கள் வீட்டில் மற்ற எக்ஸசைஸையும் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். யூ ஹவ் டு ரைட் ஆல் த எக்ஸசைஸ். ஓகே, தேங்க்யூ. ஹேவ் ஏ நைஸ் டே. பை.